ஹாய், நான் கீர்த்தனா ஃப்ரம் டாக்டர் கிஷோர்ஸ் டென்டிஸ்ட்ரி. Bruxism அப்படின்னா என்ன, அதனால என்னென்ன டேமேஜஸ் நடக்குது, அதை எப்படி ட்ரீட் பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இது எதனால வருது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆங்ஸைட்டி, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ், மூணாவது நம்ம டீத் அலைன்மெண்ட்ல ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்கு அப்படின்னா அதனால கூட இது அக்கர் ஆகலாம். இந்த Bruxism இருக்க பேஷண்ட்ஸ்க்கு யூஸ்வலாகவே டீத் ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட அந்த எனாமல் லேயர், அவுட்டர் லேயர் வந்து வேர் ஆஃப் ஆகுறதுனால உள்ள இருக்க டீப்பர் லேயர்ஸ் எக்ஸ்போஸ் ஆகி நமக்கு சென்சிட்டிவிட்டி அண்ட் பெயின் வந்து அக்கர் ஆகும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா டிஎம் ஜாயிண்ட்ல பெயின் அக்கர் ஆகும். அதை சுத்தி இருக்கிற மசில்ஸுமே வந்து ரொம்ப ஸ்டிஃப் ஆகி நமக்கு மவுத் ஓப்பனிங் அண்ட் க்ளோசிங்ல டிஃபிகல்டிஸ் இருக்கும். இந்த ஹேபிட்னால அக்கர் ஆகிற டீத் டேமேஜஸை அக்ளூஷல் ஸ்பிளிண்டிங் மூலமா நம்மளால கரெக்ட் பண்ண முடியும். ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீவ் பண்ணணும். குட் ஸ்லீப்பிங் ஹேபிட்ஸ் வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். இதுவே டீத் அலைன்மெண்ட்னால நமக்கு Bruxism அக்கர் ஆகுது அப்படின்னா நம்ம பிரேசஸ் அல்லது இன்விசலைன் யூஸ் பண்ணி நம்ம கரெக்ட் பண்ணணும். ஃபார் மோர் டீடைல்ஸ் ஃபாலோ அஸ்.